Hello guys, welcome to Santosh View. இன்றைக்கு நம்ம சேனலில் ஒரு வேறு லெவலான ஒரு விஷயம் ஒன்று பார்க்க போகிறோம். இப்போ இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இப்போ எல்லாட்ட கையிலையும் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மார்ட் ஃபோன் கன்ஃபார்மாக இருக்கும். ஒரு 100% பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருந்தே ஆகும். அதில் பார்த்திங்கன்னா வீடியோ குவாலிட்டியான ஃபோனும் இருக்கலாம், வீடியோ குவாலிட்டி இல்லாத ஃபோனாக இருக்கலாம். ஆனால் ஸ்மார்ட் ஃபோன் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வீடியோ கால் கதைக்கிறதுக்கு, ஸோ நம்ம சோஷியல் மீடியாவில் போஸ்ட்டு எல்லாம் போகிறதுக்கு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் கன்ஃபார்மாக வச்சுருப்போம். அந்த ஸ்மார்ட் ஃபோனை வச்சு இன்றைக்கி நம்ம வேறு லெவலில் ஒரு வீடியோ ஒன்று பண்ண போகிறோம், ஒரு வீடியோ மேக் பண்ண போகிறோம்னு சொல்லலாம். பார்த்திங்கன்னா அந்த ஸ்மார்ட் ஃபோனை வச்சு இந்த வளவை வச்சு இந்த வளவு பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ எந்த நேரம் பார்த்திங்கன்னா ஒரு மேரமாக இருக்கும், ஸோ பறவைகள் சத்தமாக இருக்கும், ஸோ உங்களுக்கு கேட்டுட்ருக்கும். ஸோ இன்றைக்கி நான் வெள்ளன் வளம்பி வந்திருக்கேன். ஸோ வீடியோ மார்னிங்கே வந்துட்டேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா 7 மணிக்கிட்ட ஆகுது. இது எல்லோரும் வெள்ளன்னு நினைக்காதீங்க. ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு வெள்ளனை தான். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்னட்டு இருக்கிற ஃபோனை வச்சு ஸோ ஒரு நல்ல வீடியோ, ஒரு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறேன். ஸோ இந்த பாட்டில் போடுறேன், இந்த கண்டென்ட்டில் நான் போடுறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ரோ என்னென்ன அதை செஞ்சீங்க, ஸோ அந்த டிப்ஸ், ஸோ அதை வீடியோ பிடிச்சிருந்தா ஸோ அதை உங்களுக்கு காமெண்ட்ஸில் ஃபோன் பண்ணுங்கள், இப்போ என்னென்ன மேக் பண்ணிங்கன்னு. ஸோ நான் மேக் பண்ணுறதை கட் பண்ணேன். ஸோ நான் வீடியோ எடுத்து ஸோ அதை அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதை பாருங்கள். ஸோ பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த வீடியோ பற்றி எப்படி மேக் பண்ணி சொன்னால் அதுக்கு ஒரு வீடியோ, ஸோ நான் புரியுமா அதை என்னென்ன செய்கிறேன்னு, ஸோ அதுக்கு ஒரு வீடியோ நான் மேக் பண்ணி போடுறேன். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் அதை பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லாருக்கும் நம்ம சேனலில் லிங்கை ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ அவங்களும் பார்த்து நம்ம சேனலுக்கு ஆதரவு, சப்போர்ட், சப்ஸ்கிரைப் எல்லாமே தரட்டும். ஸோ மறக்காமல் எல்லாம் பண்ணுங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ என்ன பண்ண போகிறேன்டா, ஸோ இந்த வளவு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஸோ ஒரு அமைதியான இடம். ஸோ பார்த்திங்கன்னா ரோட்டில் போகிற பான் வண்டி, ஸோ பார்த்திங்கன்னா பறவை சத்தம்லாம் கேட்டுகிட்டு இருக்கும். ஸோ அதுக்கு நாம் ஒன்றும் பண்ணலாம், ரோட்டில் போகிற வானங்க பார்த்திங்கன்னா பெரிய மேக்கப் போட்டு கத்திகிட்டு இருப்பாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியான இடம் ஸோ சொல்லலாம். ஸோ அதுதான் எனக்கு இந்த வீடியோ எடுக்க ரொம்ப பிடிக்கும். ஸோ தனிமையாக இருந்து வீடியோ எடுக்க சும்மா வேறு லெவலாக இருக்கும். ஸோ இந்த வளவுக்கு தான் இன்றைக்கி நாம் ஸோ எந்த ஃபோனை வச்சு ஒரு வேறு லெவலான ஒரு வீடியோ மேக் பண்ண போகிறோம். ஸோ நேச்சுரல் வீடியோ, ஸோ இயற்கையை வச்சு ஒரு சும்மா வீடியோ. ஸோ யாரும் நடக்க போகிறதில்ல, பறக்க போகிறதில்ல. ஸோ என்னை வச்சு இந்த வீடியோ, என் ஃபோனை வச்சு இந்த இதில் இருக்கிறது எல்லாத்தையும் ஒரு நல்ல வீடியோவாக ஒரு மேக் பண்ணி போடுறேன். ஸோ அதை பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு எப்படி அதை செய்யணும்னு மேக் பண்ண, இந்த சினிமா படங்களை மேக் பண்ணுற வீடியோலாம் போடுவாங்கல்ல, ஸோ அதே மாதிரி நான் அடுத்த பார்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் அடுத்த பார்ட் போடுறேன். ஸோ வாங்க செய்யலாம். ஓகே.
பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்திங்கன்னா மொபைலை வச்சு நம்ம இதை இப்போ நீங்கள் பார்த்த வீடியோவோட இன்னும் வேறு லெவலில் எடுக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நல்ல நல்ல இடங்கள் வேணும். ஸோ பார்த்திங்கன்னா நல்ல நல்ல லொக்கேஷன் வேணும்னு சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா நல்ல நல்ல இடங்கள் சொன்னீங்க. வழி இடத்துக்கு போனீங்கன்னா, ஒரு பூங்காக்கு போனீங்க, நல்லடியாக மலை பிரதேசத்துக்கு போனீங்கன்னா, ஸோ வேறு லெவலாக வீடியோ எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் பார்த்திங்கன்னா நுவரேலியா. ஸோ அங்கே பார்த்திங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். அங்கே கொண்டு ஒரு கேமரா இல்லை ஃபோனை வச்சு நீங்கள் வீடியோ எடுத்தீங்கன்னு வைங்க, வேறு லெவலாக இருக்கும். அப்படி ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா நுவரேலியா தான் சொல்லுவேன். வேறு லெவலுக்கு அதை விட நீங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கிற இடத்த வச்சு நல்லா எடுக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா நீங்கள் பூங்காவுக்கு போனீங்களா, ஸோ அங்கே வச்சு நல்லா வீடியோ எடுக்கலாம். ஸோ உங்களோட ஸ்மார்ட் ஃபோனை வச்சு வேறு லெவலாக வீடியோ எடுக்கலாம். இவ்வளோ வீடியோ எடுத்தேன் பார்த்துருப்பீங்க. ஸோ இவ்வளோ வீடியோ பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் ஃபோனில் தான் வச்சு எடுத்தேன். ஸோ நான் வச்சுருக்க ஃபோனில் தான் வச்சு எடுத்தேன். நீங்கள் வச்சுருக்க ஃபோனில் வச்சு வேறு லெவலில் வீடியோ எடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ வேணும். ஸோ இதே மாதிரி டிப்ஸ் என்னென்ன டிப்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னாலும் ஸோ அந்த டிப்ஸ் நான் பண்ணுறேன். ஸோ இது என்னென்ன எடுத்தேன்னு உங்களுக்கு அதுவும் சொல்லித்தரேன். ஸோ இந்த வீடியோக்கு அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். வீடியோ வேணும்னா மறக்காமல் காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுறேன். ஸோ அடுத்த வீடியோ நம்ம இதே மாதிரி பண்ண முடியும். ஸோ மறக்காமல் எல்லாம் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் நாளைக்கு முன்னாடி சந்திக்கலாம். ஓகே, பாய்.